ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரியல் ஃபெதர் சேனல். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரியல் ஃபெதர் சேனல் ஆரம்பித்து 13,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கோம். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபார்மோட விசிட் போட்டிருந்தோம். நம்ம ஃபார்மை விசிட் பண்ணியிருந்தோம். அதோட 2வது பார்ட்டை பற்றி தான் இப்போ அதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் எதை பற்றி சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மோட விசிட் போட்டிருந்தப்போ நம்ம ஃபார்ம் உள்ள ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஆரம்பித்து காக்டெயிலோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் நம்ம ஃபார்மில் பார்த்திங்க அப்படின்னா காக்டெயிலாம் வச்சுருப்பேன். அந்த என்ட்ரன்ஸ் ஆரம்பித்து நம்ம போயிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன், அதை நீங்கள் போய் பார்த்துருங்க கண்டிப்பாக. அதோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா லுட்டினோ பெய்டு இருக்குது, லுட்டினோ போட்டிருக்கிறேன். இதுவும் அடையில் தான் இருக்கிறாங்க. இதில் லுட்டினோ தான், ரெண்டுமே லுட்டினோ போட்டிருக்கேன். இது 4 குஞ்சு பொறிச்சாங்க. 3 குஞ்சு ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதுக்காக கேட்டாங்க. ஒரு குஞ்சு நெக்ஸ்ட் அவுட் ஆகி வெளியில் இருக்கிறாங்க. இப்போ இவங்க அநேகமாக தானாக ஒரு வாரத்தில் தானாக தீனி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது லெமன் எல்லோ, நல்ல டார்க் எல்லோவாக இருக்குது பாருங்கள், நல்லா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்குது பார்த்தீங்களா. லெமன் எல்லோ 3 சிக்கு கொடுத்துட்டேன் ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதுக்காக. இதில் பார்த்திங்க அப்படின்னா லுட்டினோ பெய்டு மேலு, லுட்டினோ ஃபீமேல் போட்டிருக்கேன். இவங்களும் உள்ள குஞ்சில் தான் இருக்கிறாங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்மால் கண்ணூர் வச்சுருக்கேன். கிரீன் சிக்கு மேலு, பைனாப்பிள் ரெட் ஃபேட் ஃபீமேல் வச்சுருக்கிறேன். இவங்க அந்த ஃபீமேலுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கன்று கிடையாது, ஒரு கன்று தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கிளச்சும் பார்த்திங்கன்னா 4 குஞ்சுக்கு குறையே கிடையாது. 4 குஞ்சு 5 குஞ்சு வரலையும் பிடிப்பாங்க. அருமையாக கவுண்ட் பண்ணுவாங்க. அடையிலையும் அருமையாக உட்காந்துருப்பாங்க. இவங்க கையிலே தீனியெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க எப்பயுமே. ஆனால் கொஞ்சம் கோவக்காரவங்க, கடிச்சிடுவாங்க, வர்றதுக்கு யோசிக்கிறாங்க பாருங்கள். அவங்க ஃபீமேலை பக்கத்தில் நம்மள்கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்க, பாதுகாப்பாக எப்பயுமே வச்சுக்குவாங்க. அதோட பிள்ளைங்க தான் இங்கே இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதோட பிள்ளைங்க தான். அது 1 வருஷம் கிட்ட ஆக போகுது. ப்ரீடிங் ஏஜ் வந்துருச்சு, ப்ரீடிங் பாக்ஸ் கட்டணும். இதுவும் அதோட குஞ்சிங்க தான். இது எல்லாமே அந்த கண்ணு தெரியாத ஃபீமேலும் அந்த க்ரீன் சிக்கும் பொறிச்ச குஞ்சிங்க தான். இதெல்லாம் பேர் பண்ணியிருக்கிறோம். இது நான் வெளியிலேருந்து எடுத்தேன், கிரிம்சன் கண்ணூர். இது ஒரு பீஸ் 12,000 ரூபாய்க்கு எடுத்தேன். இப்போ மார்க்கெட் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு 9 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபார்மில் காக்டெயில் தான் வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு காக்டெயில்னால் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் இடையில வேறு பேட்ஸும் வச்சுருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா காக்டெயில் நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது பார்த்திங்கன்னா சில்வர் ஜாவா. இவங்க இப்போ தான் கிளச்சு எடுத்து வெளியில் வந்திருக்காங்க. 2 தான் பேரண்ட்டு, பாக்கி எல்லாமே சிக்கு தான். நான் அப்படியே விட்டுட்டு அடுத்த கிளச்சு வரலையும் அதுக்குள்ளே குஞ்சு பிடிச்சிக்கிட்டு சிக்கு எடுக்காமல் அதுக்குள்ளேயே வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளேயே இருக்கிறாங்க. வந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆள் இருப்பாங்க, நம்மளுக்கு துணைக்கு எப்போயுமே பக்கத்தில் நிற்பாங்க. அவங்க தான் இவங்க பார்த்திங்க அப்படின்னா நம்ம பக்கத்துலேயே உட்காந்துவாங்க. தண்ணி வச்சா தண்ணி குடிப்பாங்க. பக்கத்தில் கிளிக்க வைக்கிற தண்ணியெல்லாம், குருவிக்கு வைக்கிற தண்ணியெல்லாம் குடிப்பாங்க. அதே மாதிரி பயிர் எதுவும் வச்சுருந்தோம்னா கொத்தி சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே நிற்பாங்க. இப்போ காக்டெயிலை பொறுத்தளவில் சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா நான் கொடுக்குறது எல்லாமே சூரியாந்தி விதை, தெனை, நெல் இது கொடுத்துக்கிறேன். இதை ஊற வச்ச தானியங்களில் கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, கோதுமை இது வைக்கிறேன். இதுதான் நான் சாப்பாடுன்னு கொடுக்குறது. மற்றபடி சப்ளிமெண்ட் எல்லா சப்ளிமெண்ட்டுமே கொடுக்குறேன். நான் சப்ளிமெண்ட் என்னென்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நான் தனியாகவே உங்களுக்கு காக்டெயிலுக்கு மட்டும் என்ன சப்ளிமெண்ட் கொடுக்குறது அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன் உங்களுக்காக. இந்த ஃபின்ச்சஸை பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னா நான் காலனியில் போட்டிருக்கேன். ஏன்னா தனித்தனியாக ப்ரீட் பண்ணுறதுக்கு என்னால் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. ஆனாலும் அருமையாக குஞ்சு பொறிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கீழே நிற்கிறது பார்த்திங்கன்னா அதெல்லாம் குஞ்சு தான் இறங்கியிருக்கு. உங்களுக்கு 3 குஞ்சு இறங்கியிருக்காங்க. பானையிலெல்லாம் உங்களுக்கு குஞ்சு இருக்கிறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கோம். இது மொத்தமாக காலனியில் போட்டிருக்கேன். ஆனால் ப்ரீட் பண்ணலை. என்ன காரணம் ப்ரீட் பண்ணலை அப்படின்னா ஆஃப்ரிக்கன் மார்க்கெட் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ப்ரீடிங் போடாமல், ஆஃப்ரிக்கன்லாம் எனக்கு கலராக இருக்குது அப்படிங்கிறதுக்காக எனக்கு ரொம்ப பிடிக்கும். சேல்ஸ் பண்ணையும் மனசு இல்லாமல் வச்சுருக்கிறேன். அதோடு இல்லாமல் ப்ரீடிங் செட்லாம் இருக்குது நம்மள்கிட்ட. ஒரு 10 பேர்கிட்ட ப்ரீடிங் பேர் வச்சுருக்கிறேன். அந்த ஆஃப்ரிக்கன் ப்ரீடிங் பேர்லாம் இதில் வச்சுருக்கிறேன். இதில் எல்லாமே இருக்கிறாங்க. இவங்க இதை முடிச்சிடலாம். இது ஜாவா ஃபின்ச்சஸ். இதுவும் காலனி ப்ரீடிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். தனித்தனியாக செப்பரேட்டாகவும் ப்ரீட் பண்ணலாம். இது உள்ள குஞ்சு அந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அதில் 5 குஞ்சு இருக்கிறாங்க. அதில் ஒரு சில்வரு, கிரே, இதில் லாஸ்ட்டில் உள்ளதெல்லாம் மூக்கு கருப்பாக உள்ளது எல்லாமே அதோட சிக்கிங்க தான். இது ஆஃப்ரிக்கனை பொறுத்தளவில் ப்ரீட் ஆரம்பிச்சிச்சு, நம்ம பாக்ஸ் கட்டிட்டோம், ஒரு 8 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய பேரண்டெல்லாம் பார்க்கவே முடியாது. சிக்கிங்க வேணால் நம்ம பாக்ஸ் வழியாக பார்க்கலாம். உள்ளே போய் நம்ம வந்தாலே உள்ளே போய் உட்காந்துருவாங்க, மறைஞ்சிருவாங்க. அதை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேணா சிக்கு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
இது மாதிரி சிக்கை நம்ம வெளியில் எடுத்து டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா ஆஃப்ரிக்கன் சிக்கை கொல்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. நான் மேக்ஸிமம் எடுக்கிறதில்ல. சிக்கு வெளியில் வந்து தானாக ஃபீட் எடுக்க ஆரம்பித்த பிறகு சிக்கை மட்டும் நம்ம வெளியில் எடுத்துடுறது. குஞ்சுங்களை தொடைய மாட்டேன், முட்டையை எடுக்க மாட்டேன், அதை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 மாதம் 6 மாதம் இது மாதிரி வச்சுருக்கேன். இது எல்லாமே அல்பினோ ஸ்ப்ளிட்டு, அல்பினோவுக்கு இறங்கினா குஞ்சுங்க. அதனால இதை நான் ஸ்டார்ட் பண்ணி ப்ரீட் பண்ணால் நம்மளுக்கு இதுலேருந்து அல்பினோ நிறையா கிடைக்கும். இப்போ ஏற்கனவே நான் ஒரு ப்ரீடிங் பேர் காமிச்சேன் பார்த்தீங்களா, பேரண்ட் வேறு கலரு, இறங்குற குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அல்பினோவாக இறங்கும். அதுக்கு காரணம் இது மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணி அதை நான் ப்ரீட் பண்ணுறப்போ கிடைக்கிற ரிசல்ட்டு தான். கீழேயும் பார்த்திங்க அப்படின்னா பெய்டு வெரைட்டி இதில் போட்டிருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா பெய்டு வெரைட்டியாக ஃபுல்லாக வச்சுருக்கேன். இதுவும் ஏஜ் ஆகலை, அதாவது 1 வருஷம் முடிஞ்ச பிறகு தான் நம்ம ப்ரீட் பண்ண முடியும். அது 1 வருஷம் முடிஞ்ச பிறகு இதை ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ நான் இதோட ப்ரீடிங் ரிசல்ட்டு எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் என்னோடய எய்ம் பார்த்திங்க அப்படின்னா அல்பினோவில் ஒரு 50 பேரும், அல்பினோ பெய்டில் ஒரு 50 பேர் போட்டுட்டு லுட்டினோவில் ஒரு 30 பேராவது வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடது. அதனால் அல்பினோ பூரா நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னிட்டேருந்து வர அல்பினோ, நம்மள்கிட்ட ஃபார்மில் ப்ரீட் ஆகிற அல்பினோ எதையுமே நான் சேல்ஸ் பண்ணலை, எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுலேருந்து ப்ரீட் எடுத்து நம்ம 50 பேர் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எய்மு. பச்சீஸ் கொஞ்சமாக வச்சுருக்கிறேன், நிறையா இல்லை, கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஸ்பேங்கிள் குஞ்சு தான். இதெல்லாம் ஒரு 7 மாதம் 6 மாதம். நான் மேக்ஸிமம் ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் தான் ப்ரீட் பண்ணுவேன். இப்போ தான் ப்ரீடிங் ஏஜ் வந்துருக்காங்க, இதெல்லாம் ப்ரீட் போடணும். கொஞ்சம் மழை காலம் முடிஞ்சிடட்டும், மழை காலம் முடிஞ்ச பிறகு புதுசாக நம்ம ப்ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இருக்குது பாருங்கள், இது எல்லாமே பச்சீஸ் தான். பச்சீஸ் எல்லாமே சிங்கிள் பேராக போட்டிருக்கிறேன். இதுலேருந்து இறங்குற குஞ்சுங்களை தனியாக எடுத்து அது ஏஜ் ப்ரீடிங் ஏஜ் வந்த பிறகு நம்ம ப்ரீட் பண்ணுறது. இது பார்த்திங்க அப்படின்னா 12 பார்ட் உள்ள கூண்டு, 12 பேர் நம்ம பண்ணிக்கலாம். ஒரே இதில் வந்து 12 பேர் பண்ணிக்கலாம். தனித்தனியாக நம்ம குஞ்சை இப்படி வெளியில் எடுத்து இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் குஞ்சு இருந்தாலும் முட்டை இருந்தாலும் நம்மளுக்கு ஃபுல்லாகவே தெரியும். அந்த மாதிரி நம்ம இதை செட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்படி திறக்கிறப்ப பேரண்ட் வெளில வந்துமானா வராது. இதுக்குள்ளே ஒரு நம்ம வலை ஒன்று செட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் பேரண்ட் வர்றதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பேரண்ட் வெளியில் வராது. இது பார்த்திங்கன்னா லுட்டினோ ஃபீமேல் வந்து ஒரு 5 ஃபீமேல் வச்சுருக்கிறேன். இது எல்லாமே 1.5 வருஷத்து ஃபீமேலு. 3 ஒயிட் ஃபேஸ் மேல் இருக்குது. இதுவுமே 1.5 வருஷம் கிட்ட ஆக போகுது. இது வந்து சேல்ஸுக்குள்ளே பறவை தான். அது ஒயிட் ஃபேஸு பார்த்திங்க அப்படின்னா 3 மேல் இருக்குது, கிரேயில் இருக்குது. இந்த 3 கிரேவும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிரே வாங்கினீங்க அப்படின்னா 3300 ரூபா. இதே 3 கிரே வாங்கினீங்க அப்படின்னா 3000 ரூபான்னு பண்ணி கொடுக்கலாம். லுட்டினோ பார்த்திங்க அப்படின்னா 1.5 வருஷத்து லுட்டினோ ஒரு பீஸ் வந்து 2000 ரூபா நம்ம பண்ணலாம். 5 பீஸ் இருக்கிறாங்க, 5மே சேல்ஸுக்குள்ளது தான். இப்படி உங்களுக்கு இந்த சேல்ஸுக்கு போட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, 3 ஒயிட் ஃபேஸ் கிரே, 5 லூட்டினோ ஃபீமேலு. இது ஏதாவது உங்களுக்கு சேல்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் மெசேஜை பார்த்ததுமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதுங்க வந்து ஸ்மால் கன்யூர், இதெல்லாம் சிக்கு அந்த கண்ணு சரியில்லாமல் இருந்துச்சு பார்த்திங்களா, அதுலேருந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்க சிக்குங்க தான். அந்த ஒரு பேர் தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். அந்த ஒரு பேரை வச்சு தான் நம்ம இவ்வளோ பேரை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். நெருக்கி ஒரு 4 வருஷமாக என்கிட்ட அந்த ஸ்மால் கன்யூர் இருக்குது. இன்னும் 2 பேர் வச்சுருந்தேன். அந்த ஃப்ரெண்டு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். இது மட்டும் தான் நம்மள்ட்ட இப்போதைக்கு இருக்கிறது. ஜீப்ரா ஃபின்ச்சஸ் அங்கே காமிச்ச இல்லையா குரூப்பில் உள்ளது, அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ இங்கே பிடிங் போட்டு குஞ்சுங்களையெல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்குறோம். குஞ்சுங்க வளர்ந்ததும் சேல்ஸுக்கு போவோம், இல்லை நம்ம ப்ரீட் பண்ணுவோம். அது மாதிரி தான் வச்சுருக்கோம். சின்ன குஞ்சில் எதையுமே நம்ம விற்கிறதில்ல. காக்டெயிலும் சரி இல்லை ஆஃப்ரிக்கன் லவ்பர்டு எல்லாமே சின்ன குஞ்சில் நம்ம விற்கிறதில்ல. இன்ன வரலையும் காமிச்சது எல்லாமே நம்ம ஃபார்மில் உள்ளது தான். இருந்தாலும் நான் ஒரு தடவை ஓரலாக நம்ம ஃபார்ம் ஃபுல்லாகவே உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன், ஒரு தடவை பார்த்துருங்க.
பார்த்தீங்க அப்படின்னா இது சொல்லுவோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா உங்களுக்கு. இது என்ன அப்படின்னா பாம்பை பிடிக்கிற ஸ்டிக்கு. இது மாதிரி தரையில் நம்ம பேர்ட்ஸ் வளர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாம்பு வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுவும் கிராமத்து சைடெலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். நம்ம சைடு பார்த்தீங்கன்னா கிராமம் தான். நான் காரைக்கால் டவுன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் எட்டி தான் இருக்கிறேன். இது பாம்பு பிடிக்கிற ஸ்டிக். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா அமேசானில் தான் வாங்கினேன். இது ஒரு 2000 சொச்ச ரூபா வந்துச்சு. அமேசானில் அப்படி இது மாதிரி பாம்பு பிடிக்கிற ஸ்டிக் வேணும் அப்படின்னா நான் லிங்க்கு கொடுக்குறேன், அமேசான் லிங்க்கு. அதில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கி வச்சிங்க. அடிக்கடி உங்களுக்கு பாம்பு தொல்லை இருக்குது அப்படின்னா இது மாதிரி வாங்கி வச்சிங்க. இதை வச்சு எப்படி பாம்பை பிடிக்கலாம் அப்படின்னா அந்த தலைப்பகுதியில் தான் பிடிக்கணும். இப்போ பாம்பு போயிட்டுருக்கு அப்படின்னா தலையிட்ட உள்ள அந்த உடம்பு பகுதியை பிடிக்கணும். அதை விட கொஞ்சம் தள்ளி வேணால் பிடிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தலை இருக்குன்னா தலைக்கு பக்கத்தில் பிடிக்கலாம். அடுத்ததாக பிடிச்சி காமிப்போம் பாருங்கள். அதை விட கொஞ்சம் தள்ளி பிடிக்கலாம். அது பாம்பு இந்த ஸ்டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 அடி 5 அடி கரெக்டாக 5 அடி கொஞ்சம் கூட இருக்குது. அப்படிங்கல அந்த பாம்போட லென்த் வந்து திரும்ப நம்ம கைக்கு வந்துடாமல் பார்த்துக்கிற மாதிரி பிடிக்கணும். இது வாழை பிடிச்சி இது மாதிரி பிடிக்கக்கூடாது. பாம்பு போயிட்டுருக்கு வால் தான் தெரியுதுன்னா வாழை பிடிச்சிங்கன்னா பின்னாடி திரும்பி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்டிக்கை வச்சு பார்த்திங்க அப்படின்னா சின்ன இடுக்குள்ளே இருந்தால் கூட நம்ம பாம்பை பிடிச்சிட முடியும். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு. பயம் இல்லாமல் பிடிக்க முடியும். ஸ்டிக்கில் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாம்பை பிடிக்கிற முன் சைடு அந்த கிளிப் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து ஒரு பிளாஸ்டிக் லேயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்திங்க அப்படின்னா பாம்பு வந்து எந்த டேமேஜும் ஆகாது. அந்தளவுக்கு தான் இதை தயார் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே பிடிச்சி கொண்டு போய் கொஞ்சம் லாங்கில் ஒரு 2 கிலோமீட்டர் ஏதாவது ஒரு காட்டு பகுதியில் வந்து நம்ம விட்டுறலாம். இது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபார்மில் ஒரு நெருக்கி ஒரு 10 பாம்புக்கு மேலே பிடிச்சி எட்டி கொண்டு விட்டுருக்குறோம். பின்னாடி சைடு பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் பிளேயர் மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம ப்ரெஷ் பண்ணி அமுக்கணும் அப்படின்னா அங்கே பாம்பு லாக் ஆகிக்கும். லாக் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சேஃப்டியாக எடுத்துக்கொண்டு எட்டி விட்டுடலாம் போகலாம். இப்போ இதோட நான் வந்து உங்கள்கிட்ட ஃபார்ம் மட்டும் தான் காமிச்சேன். இது அணியில் பார்த்திங்க அப்படின்னா ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு ஒரு ஹேண்ட் ஃபீடிங் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆஃப்ரிக்கன் காக்டெயில் இதெல்லாம் வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் காமிச்சிடுறேன். அப்படின்னா ஒரு ஜோடி ஆஃப்ரிக்கன் ஹேண்ட் ஃபீட் பண்ணது வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு மேலேருந்து பார்த்துருவோம். இவங்களும் நல்லா பழகுவாங்க. என்னடா இவங்க பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்க, ஆனால் சவுண்டு கம்மியாக சொல்லுவாங்க, அதனால் காதில் விழுவாது. பட்டர்ஃப்ளை சொல்லுங்கள். பட்டர்ஃப்ளை. ஏப்பா விசில்லாம் அடிக்கிறாங்க. வேகமாக சவுண்டு விடுங்க. சரி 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 பட்டர்ஃப்ளை சொல்லுமா. இவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரிக்கன் ஹேண்ட் ஃபீட் பண்ணது தான். இவங்க கையில் சாப்பிடுவாங்க, மல்லாக்கப்படுத்து தூங்குவாங்க, விளையாடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க, பயந்த சுபாவம் உடையவங்க. நம்ம ஃபார்மை முடிஞ்ச வரலையும் நான் சுற்றி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயம் என்னால் சொல்ல முடியலை. இருந்தாலும் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பறவைங்கள்லாம் எப்படியெல்லாம் வளர்க்கலாம் அப்படிங்கிற டிப்ஸும் என்னால் முடிஞ்ச வரலையும் நீங்களும் நல்ல மாதிரியாக வளர்க்குறதுக்கு நான் என்னால் ஹெல்ப் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறேன். நான் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஆனால் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி இவ்வளோ நாள் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க. 13,000 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள். இது மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ரியல் ஃபெதர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டையெல்லாம் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, புதுசாக வளர்க்குற நண்பர்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணி அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக செய்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.